हरे हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे कृष्णा माता जी இல்ல மாதாஜி அவங்க ஒரு 4 சொல்லணும். அப்படியா? ஓகே மாता சொல்லுங்க. हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्णा माता जी हरे कृष्ण. முடிச்சாரு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा. 1 minute பார்ப்போம். 7 மணிக்கு ஆரம்பிச்சிடலாம். பிரணத்தி சொன்ன மாதாஜி. பிரணதி நீங்க சொல்றீங்களா? சொல்றேனே. சொல்லுங்க. ஓம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகாய சற்றுர்முன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति सपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरोरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण करुणा रघुनाथन्वितं तं श्रीजीवं सास्त्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यं देवं श्रीराधा कृष्णपादान् सगगण ललिता विशाखान्वितां सच ये कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोवेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुष्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदन्याय कृष्ण प्रेम कृदाय कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरव विषे नमः. गुरवे गौरवचंद्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्णवत्ताय तत्वत्ताय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णवेष्टाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी इति नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरव भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा माता जी. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा. அனைத்து பக்தர்களுக்கும் माताजी नमस्कार माताजी. வரவேற்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கீதாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுபா हरे மாதாஜி. कृष्णा माताजी. हरे कृष्णा. हरे कृष्णा माता जी யார் இருக்கீங்க எல்லாரும்? பாகியலட்சுமி हरे कृष्णा माताजी. அலமேலு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பானுமதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கோபால் பிரபு. ஹரே கிருஷ்ணா. மகாலட்சுமி மாதாஜி. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा.
மோகன் பிரபு ஹரே கிருஷ்ணா, சாந்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒரே டவுட், இந்த பிரணத்தில சரஸ்வதியே சாரஸ்வதியா? சாரஸ்வதி, சரஸ்வதி இல்ல சாரஸ்வதி. அதுதான் எனக்கு நமஸ்தே சரஸ்வதி தேவி அப்படின்னு வருதா, இல்லைன்னா சாரஸ்வதி தேவி? சாரஸ்வதி. சரஸ்வதி தேவிங்கிறது தானே அது மீனிங்? இல்ல இல்ல சரஸ்வதி இல்ல கௌரவாணி பிரச்சாரிணின்னு இருக்கு இல்லையா, அதனால எனக்கு கேட்டுட்டேன். சாரஸ்வதிக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்ல மாதாஜி. சரி, அதுக்குதான் அந்த டவுட் தான் கேட்டேன். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம வந்து இப்ப கிளாஸ்க்குள்ள போகலாம். நேற்று வந்து நம்ம 4th சாப்டர்ல நிறைய சாக்ரிஃபைசஸ் எல்லாம் பார்த்தோம். அதாவது தியாகங்கள், யஜ்ஞங்கள் பத்தி படிச்சோம். யாருக்காவது என்ன ஞாபகம் இருக்கோ அதை கொஞ்சம் சொல்லுங்க, அதுக்குள்ள நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறேன். என்னென்ன விதமான யஜ்ஞங்கள் பார்த்தோம்? மாதாஜி பெட்டர் நீங்களே எல்லாத்தையும் ஒரு ஹிண்டா சொல்லிடுங்க மாதாஜி. நானே சொல்றதுக்கு நான் உங்களை கேட்கணும்? இல்ல மாதாஜி, எங்களுக்கு நேற்று கொஞ்சம் டஃப் போர்ஷன், நானே சொன்னேன்ல கொஞ்சம் கன்ஃபியூஸ்டு. அதை மட்டும் கேளுங்க. என்ன உங்களுக்கு எது இல்லையோ, உங்களுக்கு வந்து இந்த கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் பாக்குறது தானே கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஞானி கர்மவாதி அகர்மவாதி ஞானி. அதுல புரியல உங்களுக்கு இல்லையா? நான் சொல்றேன் உங்களுக்கு, அது புரியாததை நான் சொல்றேன். இப்ப வந்து கர்மம் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, வேத நூல்கள்லாம் இப்ப சாஸ்திரங்கள் இருக்கு இல்லையா, நமக்கெல்லாம் எதோ வழியா நம்ம வாழறோம் அப்படின்னா சாஸ்திரங்கள்ல நமக்கு எப்படி வாழணும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த உலகத்துல எப்படி வாழணும், இறைவனை சென்று அடையறதுக்கான வழியடை எல்லாமே சாஸ்திரங்கள்ல இருக்கு. அப்படி சாஸ்திரங்கள்ல நம்ம எந்தெந்த செயலை செய்யலாம், எந்தெந்த செயலை செய்யக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் அதுல கொடுத்துருக்காங்க, அழகா கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து என்ன, நம்ம 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் என்ன மாதாஜி? 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் நம்மளை கடைபிடிக்க சொல்றாங்க இஸ்கான்ல. என்ன அது? 4 கட்டுப்பாட்டு விதிகள். சூதாட்டம் கூடாது, அந்த மாதிரி. உண்ணக்கூடாது மாதாஜி. அதுக்கப்புறம் உண்ணக்கூடாது, தேவையில்லாத உடல் உறவு அந்த மாதிரி பண்றது. அதுக்கப்புறமா வந்து போதை பழக்கம் அதெல்லாம் விட்டுறணும். சூதாட்டம் சூதாடக்கூடாது, மாமிசம் உண்ணக்கூடாது, தவறான உறவு வச்சக்கூடாது, தேவையில்லாத உடல் உறவு அந்த மாதிரி பண்றது. அதுக்கப்புறமா வந்து போதை பழக்கம் அதெல்லாம் விட்டுறணும். 4 விதமான பிரின்சிபல்ஸ் நமக்கு சொல்லி இருக்கிறாங்க, இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு. அதெல்லாம் எதுல இருந்து அவங்க சொன்னாங்க அப்படின்னா, அதெல்லாம் வேதங்கள்ல இருந்து சொல்லி இருக்கிறாங்க. வேதங்கள்ல வந்து இந்த செயல்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்கன்னா, அது என்னன்னா அது கர்மா கிடையாது, விகர்மா. ஏன் விகர்மா அப்படின்னு சொன்னா, அது வந்து என்ன செய்யும், நமக்கு பாவத்தை உண்டு பண்ணும். நம்ம வந்து அந்த செயல்களை செஞ்சோம்னா அவங்க சொன்னாங்க அப்படின்னா, அதெல்லாம் வேதங்கள்ல இருந்து சொல்லி இருக்கிறாங்க. வேதங்கள்ல வந்து இந்த செயல்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்கன்னா, அது என்னன்னா அது கர்மா கிடையாது, விகர்மா. ஏன் விகர்மா அப்படின்னு சொன்னா, அது வந்து என்ன செய்யும், நமக்கு பாவத்தை உண்டு பண்ணும். நம்ம வந்து அந்த செயல்களை செஞ்சோம்னா அவங்க சொன்னாங்க அப்படின்னா, அதெல்லாம் வேதங்கள்ல இருந்து சொல்லி இருக்கிறாங்க. வேதங்கள் வந்து இந்த செயல்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்கன்னா, அது என்னன்னா அது கர்மா கிடையாது, விகர்மா. ஏன் விகர்மா அப்படின்னு சொன்னா, அது வந்து என்ன செய்யும், நமக்கு பாவத்தை உண்டு பண்ணும். நம்ம வந்து அந்த செயல்களை செஞ்சோம்னா அவங்க சொன்னாங்க அப்படின்னு வேதங்கள்ல இருந்து சொல்லி இருக்கிறாங்க. வேதங்கள் வந்து இந்த செயல்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்கன்னா, அது என்ன